ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து 2018-19 காலகட்டத்தில் 2 ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் 346 பேர் பரிதாபமாக இறந்தாங்க. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் எப்போவுமே ரெகுலராக நடக்கிறது தான், கொஞ்சம் கால இடைவெளியில் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இந்த 2 ஆக்சிடென்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெறும் டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் மட்டும் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திஸ் இஸ் ஹபிபிஸ் வியூ. நான் உங்கள் ஹபிபி. நம்ம இப்போ சொன்ன மாதிரி 2 ஆக்சிடென்ட் நடந்ததில் 2018 அக்டோபரில் லயன் ஏர்ன்ற ஒரு ஃப்ளைட் வந்து இந்தோனேஷியா ஜகார்த்தாலேருந்து கிளம்பி ஒரு கடலுக்குள்ளே விழுது. அதில் 189 பேர் இறக்குறாங்க. அப்புறம் 2019 மார்ச் மாதம் இன்னொரு ஃப்ளைட் எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் ஆஃப்ரிக்காவில் விழுது. அதில் வந்து 157 பேர் இறக்குறாங்க. இதுதான் மொத்தமாக இறந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 2 விமானமும் ஒரே கம்பெனியோட விமானம் தான், போயிங்னு சொல்லியிருக்கிற விமானம் தான். ஸோ இந்த விமான கம்பெனியை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானங்கள்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான டெக்னிக்கலி அட்வான்ஸ்டான ஒரு சிஸ்டம்ன்றதுனால எல்லாரும் மார்க்கெட்டில் கம்ப்ளீட் பண்ண முடியாது. கொஞ்சம் சில பிளேயர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. இதில் உலக மார்க்கெட் ஷேர் எடுத்து பார்த்தீங்கன்னா, போயிங்க்கு மட்டும் 38%, ஏர்பஸ் வந்து அதுக்கு அடுத்த நிறுவனமான ஏர்பஸ் வந்து 28% வச்சுருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது. உலக சந்தையில் 66% விமானங்கள் பேசஞ்சர் ஃப்ளைட்ஸை வந்து இந்த 2 கம்பெனி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, இது எங்கேயோ நடக்குதாச்சே, ஜகார்த்தாவில் நடந்திருக்கு, எத்தியோப்பியாவில் நடந்திருக்கு, அமெரிக்கன் கம்பெனி, நமக்கு என்ன இதில் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த 387 ஃப்ளைட்டில் 21 ஃப்ளைட் வந்து ஸ்பைஸ் ஜெட் விமானங்கள். நீங்கள் ஸ்பைஸ் ஜெட்டில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபபிளி அந்த ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ உங்களுக்கும் அந்த த்ரெட்ஸ்லாம் இருந்திருக்கும். நம்ம உயிரையும் பணையும் வச்சு தான் இந்த இதுக்குள்ளே போயிருக்கோன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மறைச்சி வச்சுட்டாங்க அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க 2 பேரோட ஃப்ளைட்டில் ரொம்ப முக்கியமாக சேல் ஆகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்பஸோட A320ன்ற ஃப்ளைட்டும் போயிங்கோட 737ன்ற ஃப்ளைட்டு தான் மார்க்கெட்டில் ரொம்ப எஃபெக்டிவாக சேல் ஆகிட்டு இருந்த 2 விமானங்கள். 2010 காலகட்டத்தில் ஏர்பஸ் வந்து ஒரு புது அப்டேட் கொடுக்குறாங்க. அவங்களோட புது விதமான ஒரு என்ஜின் தயாரிக்கப்பட்டிருக்கு, அதில் வந்து 15% ஃபியூவல் எஃபிஷியண்ட்டான ஃப்ளைட்டை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ ஏர்பஸோட சேல்ஸ் வந்து அதிகமாகுது. அதனால் ஃபியூவல் எஃபிஷியன்ட்ன்றதுனால சேல்ஸ் அதிகமாகுது. போயிங்க்கு ஒரு பெரிய ஒரு தலைவலி என்னென்னா, இந்த காம்படிஷன் நம்மளும் வந்து கடந்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அதில் அவங்களும் ஒரு சொல்யூஷன் கொஞ்ச நாள் கழித்து கொண்டு வராங்க. ஏர்பஸ் எப்படி வந்து அவங்களோட என்ஜின்ஸை வந்து அப்டேட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பெரிய என்ஜினும் நாங்களும் ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுலேருந்து தாங்க எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ஜினில் பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏர்பஸோட ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே காரில் இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு சொல்லுவோம்ல, கிரவுண்ட்லேருந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸில் ஏர்பஸோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அவங்க புது என்ஜினான பெரிய என்ஜினை வந்து அவங்க விங்குக்கு கீழே, அந்த ரெக்கைக்கு கீழே வைக்க முடிஞ்சிச்சு. பட் ஆனால் போயிங்கோட ஃப்ளைட் வந்து நார்மலாகவே கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப கம்மி. அவங்க இந்த என்ஜின், பெரிய என்ஜின் வந்து அவங்க ரெக்கைக்கு கீழே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, டேக் ஆஃப் ஆகிற டைம்லையும் லேண்டிங் ஆகிற டைம்லையும் வந்து இந்த என்ஜின் வந்து கீழே தரையில் படுற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ இதுக்கு வந்து ஒரு டர்ன் அரவுண்ட் கொடுக்குறாங்க. போயிங் என்ன பண்ணாங்கன்னா, அந்த என்ஜினை கொஞ்சம் முன்னாடியும் மேலே நோக்கியும், அதாவது ரெக்கைக்கு கீழே இருந்த என்ஜினை ரெக்கைக்கு மேலே லைட் அளவில் வைக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க. இதனால முக்கியமான விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஏரோடைனமிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு ஆங்கிளில் தான் டேக் ஆஃப் ஆகும்ல, நம்ம பார்த்துருப்போம். அந்த ஆங்கிள் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகிறது தான் இந்த சிஸ்டத்தில் ஒரு பெரிய ப்ராப்ளமாக மாறிடுச்சு. இந்த என்ஜின் மாற்றினதுனால என்ன விஷயம் நடக்குதுன்னா, ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு ஆங்கிளில் டேக் ஆஃப் ஆக வேண்டிய ஃப்ளைட் வந்து கொஞ்சம் ஹையர் ஆங்கிளில் டேக் ஆஃப் ஆகும்.
அதுக்கு இந்த கம்பெனி என்ன பண்ணிடுச்சு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஃப்ளைட் வந்து கொஞ்சம் ஆங்கிள் மாற்றி டேக் ஆஃப் ஆகிறதுனால இதை கவுண்டராக்ட் பண்ணுறதுக்கு போயிங் ஒரு புது சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அவங்க ஃப்ளைட்டில். அதுதான் ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற AOA அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிள் ஆஃப் அட்டாக். அதாவது ஃப்ளைட் எந்த ஆங்கிளில் டேக் ஆஃப் ஆகுதுன்றதை அது ரீட் பண்ணும் அந்த AOA. ரெண்டாவது, இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு தப்பான ஆங்கிளில், கொஞ்சம் ஹையர் ஆங்கிளில் அது டேக் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் பண்ணுறதுக்கு, பைலட்டோட கண்ட்ரோல் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனை இவங்களோட பின்னாடி இருக்கிற டெயில் இருக்கும்ல, ஒரு சின்ன டெயில் இருக்கும், அதில் கொடுத்துருக்காங்க. அந்த சிஸ்டத்தோட பேர் வந்து MCAS, மெனுவரிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆக்மெண்டேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன ஆகும்னா, ஆங்கிள் ஆஃப் அட்டாக் ஒரு சென்சர் டேட்டாவை, தப்பான டேட்டாவோ இல்லைனா கொஞ்சம் ஹையர் ஆங்கிளில் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுதுன்னு ஒரு டேட்டா கொடுத்துட்டாங்கன்னா அதை கவுண்டராக்ட் பண்ணுறதுக்கு பைலட் கிட்டேருந்து தானாகவே டேட்டா எடுத்துகிட்டு அதை ஆட்டோ கரெக்ட் பண்ணிக்கும், ஃப்ளைட்டு திருப்பியும் பழைய நிலைமைக்கு, கரெக்டான நிலைமைக்கு வரும் அப்படின்றது தான் இந்த விஷயம். இந்த ரெண்டு விபத்துலேயும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த AOA தப்பான டேட்டாவை உள்ளே எடுத்ததுனால சென்சர் வந்து ஆக்டிவேட் ஆகி ஃப்ளைட்டு நோஸ் டவுன் ஆகிருக்கு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ட்ரைனிங் வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டான ட்ரைனிங்கிறதுனால இது யாருமே சொல்லலை. இந்த MCAS சிஸ்டம்ன்றதை வந்து பைலட்டுக்கு ஒரு மேனுவல் புக் கொடுத்துருப்பாங்கல்ல, ஃப்ளைட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு ட்ரைனிங்லேயும் சொல்லித்தரப்படலை, அந்த புக்லேயும் அது கிடையாதுன்றது தான். ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் அக்டோபர் 2018 நடந்ததுக்கப்புறம் ஒரு இன்டர்னலாக ஒரு என்கொயரி வைக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுடுச்சு. இந்த MCAS-ஓட மேல்ஃபங்க்ஷனால தான் இது நடந்துடுச்சு அப்படின்றதும், அதே காலகட்டத்தில் இதே மாதிரி தப்பான சென்சரி டேட்டாவும், இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆகக்கூடிய 15 இன்சிடென்ட்ஸும் நடந்திருக்கு அப்படின்றத அந்த ரிப்போர்ட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் ஆனால் அந்த ரிப்போர்ட்டை இம்மீடியட்டாக அவங்க வெளியிடலை அப்படின்றது தான். இந்த ரிப்போர்ட்டை கண்டுபிடிச்சிட்டு 3 மாதம் கழிச்சு தான் அடுத்த ஃப்ளைட்டு விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டாவதுக்கும் நடுவில் இந்த மேனுவலில் இந்த MCAS-ன்ற சிஸ்டத்தோட டேட்டாவை வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அதுக்கான ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து பைலட்ஸ்க்கு கொடுக்கப்படலை. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் டேக் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளத்தை எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸும் ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஃப்ளைட் பைலட்டும் சேர்ந்து அதை கண்டுபிடிச்சிட்டு ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஆஃப் பண்ணியிருக்காங்க, பட் ஆனால் அது இட்ஸ் டூ லேட். அது நோஸ் டைவ் பண்ணி கீழே விழுந்துருச்சு. முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு விழும்போது இந்த தப்பான சென்சரி டேட்டாவை 20 வாட்டி அது கொடுத்துருக்கு அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த விஷயத்தில் 2 குற்றவாளிகள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து போயிங், அந்த போயிங்கில் வேலை செஞ்ச ஆட்களும் தான். ரெண்டாவது குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட்டே தான். ஏன்னா இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அமெரிக்கா இந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ண போச்சே தவிர இந்த மக்களுக்கான ஒரு தீர்வு, இந்த பிரச்சனைக்கு தீர்வெல்லாம் கொண்டு வரல. இந்த ஃப்ளைட்டு பயனுக்கு வந்து வெறும் 2 வருஷத்தில் 2 பெரிய ஆக்சிடென்ட் இதை சந்திச்சுது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 387 ஃப்ளைட் அவங்களது ஓடிட்டு இருந்ததை தரையிறக்கி பறக்கக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. இதில் அவங்களுக்கு மொத்தம் 5000 ஃப்ளைட் ஆர்டர்ஸ் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அந்த வருஷத்தோட கடைசியில் இவங்களோட நஷ்ட கணக்கு மட்டும் எடுத்து பார்த்தப்போ $18.4 பில்லியன், அதாவது இந்திய கணக்கில் 13.80 லட்சம் கோடி ரூபாய் வந்து நஷ்டமாயிருக்கு அப்படின்றத அவங்க கணக்கெடுத்திருக்காங்க. இது முக்கியமாக கோவிட் பீரியட்லேயும் நடந்துச்சுன்றதுனால கோவிட் ஊக்கத்தொகையாகவும் மானியமாகவும் அவங்க வந்து $60 பில்லியன், அவங்களுக்கு US கவர்மெண்ட் மட்டுமே $17 பில்லியன், அதாவது 12.75 லட்சம் கோடி ரூபாய் வந்து அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ பணத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்றது தான். It's a company from a business standpoint was like probably the greatest company in the world, in my opinion. I think it amounts to 1% of GDP. Some people say it's a half. I think it's 1. But here's one of the greatest companies anywhere in the world, maybe the greatest. And boom. Now on top of what happened there with the 2 planes, and they say they have that fixed. That's good. They say they have it fixed undisputably. God bless you. May God bless the United States of America, and God bless Boeing. Thank you, everybody. இப்போ இந்த கம்பெனி மேலே கேஸ் போடப்பட்டுடுச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, கம்பெனி CEO டென்னிஸ் மியூலன்பர்க் அப்படின்றவர் வந்து அந்த இறந்தவர்களோட குடும்பத்தினர் முன்னாடி இந்த தவறை நாங்கள் தான் செஞ்சோம், இது தெரிஞ்சு தான் நடந்திருக்கு, நாங்கள் தான் இதை மறைச்சி வச்சோன்றதை கூட அவர் நேரடியாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு.
Before we start today, I'd like to speak directly to the families of the victims who are here with us. On behalf of myself and the Boeing Company, we are sorry, deeply and truly sorry. I think about you and your loved ones every day, and I know our entire Boeing team does as well. I know that probably doesn't offer much comfort and healing at this point, but I want you to know that we carry those memories with us every day. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, இந்த கேஸ் போயிட்டு இருந்திருக்கு. இந்த கம்பெனியோட சிஇஓவை அவங்க வேலையை விட்டு கூட தூக்கல. அந்த டெனிஸ் மியூலன்பர்க்ன்ற சிஇஓவை வேலையை விட்டு தூக்கல. நீங்களா பேப்பர் போட்டு போங்கன்னு சொல்லிட்டு போர்ட்லேருந்து ப்ரெஷர் வந்ததுனால அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், வேலையை விட்டு தூக்குன மாதிரி. அவர் அந்த கம்பெனியில் 30 இயர்ஸ் வேலை செஞ்சுருக்கிறாரு. அந்த 30 இயர்ஸ் வேலை செஞ்சதுக்கு 346 பேர் இறக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு தான் பண்ணேன்னு உண்மையாக ஒத்துக்கிட்டவர். In March, I chaired a hearing of the Aviation Subcommittee on these two crashes. Boeing did not see fit to give this committee that exchange, nor did Boeing give it to the FAA or the Department of Transportation. But what I find most stunning is your testimony here today that you said you first learned of this exchange a couple of weeks ago. Look, I've practiced law a lot of years. You had your lawyers look over this document, and they read a senior leader after these crashes has occurred saying they lied to the regulators. Mr. Mullenberg, how in the hell did nobody bring this to your attention in February when you produced this to the Department of Justice? How did you just read this a couple of weeks ago? 346 பேரை நாங்கள் தெரிஞ்சு தான் கொன்னோம். இதை ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, இது அது கொலை தான். ஸோ இந்த 346 பேரை நாங்கள் தெரிஞ்சு தான் கொன்னோன்னு நேரடியாக ஒத்துக்கிட்ட அந்த சிஇஓ டெனிஸ் மியூலன்பர்கை இவங்க வேலையை விட்டு தூக்காமல் அவர் 30 வருஷம் செஞ்ச சர்வீஸ்க்காக, அந்த கம்பெனிக்கு செஞ்ச சர்வீஸ்க்காக 465 கோடி ரூபாய் செட்டில்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அவங்களோட கணக்கில் $60 மில்லியன் 465 கோடி ரூபா செட்டில்மெண்ட்டாக கொடுத்து அவரை அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயம் நடந்து 2018-19 காலகட்டத்தில், இது நடந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷத்தில் அந்த கம்பெனியோட அந்த ஃப்ளைட்டு இப்போது திருப்பியும் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவரும் ஒரு புது கம்பெனி ஆரம்பித்து அங்கே சிஇஓவாக மாறிட்டார் அப்படின்றத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதில் கஷ்டப்படுற மக்களை எல்லாரும் புறந்தள்ளி இதில் லாப நோக்கத்துக்காக மட்டுமே செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப சோகமான நிகழ்ச்சி. நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை இந்த சமுதாயத்தில் ரெகுலராக சொல்லிகிட்டு இருக்கோம். காம்படிஷன் இருந்தால் எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும், நமக்கு ஒரு கன்சியூமராக நமக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும்னு. பட் காம்படிஷன் எவ்வளோ பெரிய இடத்துல எவ்வளோ பெரிய மக்களோட வாழ்வை கெடுத்துருக்கு, இல்லை எவ்வளோ மக்களை கொன்று இருக்குன்றதை மட்டும் பாருங்களேன். இதுதான் நம்ம இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம இதை சுபம்னு சொல்லி முடிச்சிருக்கணும். பட் ஆனால் லாபத்தில் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் முதலாளிகள் தள்ளப்படுறாங்க. அதனால் இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஓகே ப்ரோ, இதை பற்றி வெளியே வேறு யாரும் பேசவே இல்லையா? ஓகே, இவ்வளோ பெரிய விஷயத்தை யாருமே பேசலையான்னு கேட்டால் பொதுவாக யாருமே பேசலை. மீடியாஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் இதை டவுன் ப்ளே பண்ண தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சில மீடியாஸ் மட்டும் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தது, அமெரிக்கன் செக்டர்ஸில் கொஞ்சம் பேசிடுச்சு. பட் இதில் முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நடந்திருக்கு. நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் படங்கள்லாம் பார்க்குறோம்ல, டவுன்ஃபால் த கேஸ் அகெயின்ஸ்ட் போயிங்னு ஒரு டாக்குமெண்ட்ரி மட்டும் எடுத்திருக்காங்க. 1.5 மணி நேரம் டாக்குமெண்ட். அதை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக எப்பப்போ எது நடந்துச்சு அப்படின்றத தெள்ள தெளிவாக எனக்கு தெரிஞ்சு ஒளிவு மறைவு இல்லாமலேயே எடுத்திருக்காங்கன்றதை தான் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட்ஸ் ரெகுலராக பார்க்குறதுக்கு ஹபிபிஸ் வியூ அப்படின்ற இந்த வீடியோ சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கவுண்டிங் ஆன் யுவர் சப்போர்ட். தேங்க்ஸ். டில் வி மீட் நெக்ஸ்ட் டைம். தேங்க்யூ.